யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஒருத்தரோட தோற்றத்தை வச்சோ, அவங்களோட பின்னணியை வச்சோ, அவங்களோட படிப்பை வச்சோ, இந்த மாதிரி அவங்களோட வெளிப்புற தோற்றம் இதை வைத்து ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஆனா நம்மளோட ஒரு மன நிம்மதிக்காக, நம்மளோட ஒரு மென்டல் ஹெல்த், இன்னர் பீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இதற்காக சில வகையான மனிதர்களை நம்ம வாழ்க்கையில தவிர்த்துறது நமக்கு ரொம்ப நல்லது. தவிர்க்க முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் தள்ளி நிக்கிறது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் சொல்ல போகும் இந்த 5 குணாதிசயங்களும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். அப்பப்போ எட்டி பார்க்குற ஒரு விஷயம். நம்ம எல்லார்கிட்டயும் இந்த குறைகள் இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. ஆனா டு வாட் எக்ஸ்டென்ட், ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஆனா அதுவே நம்மளோட ஒரு பர்சனாலிட்டியா மாறிடுச்சு அப்படின்னா தான் பிரச்சனை. சரி, இப்போ இந்த 5 வகையான நபர்கள் யார் யார், யார்கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல் வகையான நபர்கள் வந்து தி கம்ப்ளைண்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு புகார் பெட்டி. இந்த மனிதர்கள் கிட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே ஏதாவது ஒரு புகார் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு புகார் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை. மழை பெஞ்சாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, வெயில் அடிச்சாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எதுவுமே நடக்கல அப்படின்னாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் ஒரு புகார், எதுவுமே அவங்களை திருப்திப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லணும். பொதுவா அவங்களோட வாழ்க்கையை பத்தின புகார் இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு வந்து படிப்பு சரியா அமையல, எனக்கு வாழ்க்கை சரியா அமையல, எனக்கு வேலை சரியா அமையல அப்படின்னுட்டு எப்பயோ ஒரு தடவை ஷேர் பண்ணிக்கிறது வேற விஷயம். ஆனா அதுவே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பாக்ஸ் மாதிரி, ஒரு புகார் பெட்டி மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கம்ப்ளைண்ட் நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கும் கொஞ்சம் தொத்திக்க ஆரம்பிச்சிடும். ஓ, இவங்க சொல்ற மாதிரி வாழ்க்கையில எதுவுமே சரியில்லையோ, எல்லாமே வந்து ஒரு கம்ப்ளைண்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கும் அந்த ஒரு ஆட்டிடியூட் வர ஆரம்பிச்சிடும். அதனால வாழ்க்கையில எல்லாத்துக்குமே புகார் சொல்றவங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கிறவங்க அப்படின்றவங்க கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறது நம்மளுக்கு, நம்மளோட growthக்கு ரொம்ப நல்லது. இரண்டாவது வகையான மனிதர்கள் தி பெசிமிஸ்ட். அதாவது எல்லாத்துலயுமே என்ன இல்லை அப்படின்றத மட்டும் பாக்குறவங்க. நம்ம கிளாஸ் ஹாஃப் எம்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு கிளாஸ்ல வந்து பாதி அளவு தண்ணி இருந்துச்சு அப்படின்னா பாதி தண்ணி இருக்கே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. மீதி பாதியில தண்ணி இல்லையே, வெறும்ன எம்டியா இருக்கே அப்படின்னு பாக்குறவங்க. வாழ்க்கையில எல்லாத்துலயுமே ஒரு நெகட்டிவா பாக்குறவங்க தான் வந்து இந்த பெசிமிஸ்ட்னு சொல்லணும். நம்ம ஏதாவது அவங்க கிட்ட போய் சொன்னோம்னா, நான் இது பண்ணலான் இருக்கேன், இந்த மாதிரி பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, நீ என்னத்த ஆக போகுது, அந்த மாதிரி ஒரு பெசிமிஸ்டிக்கா ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதுல இத்தனை சிக்கல்கள் இருக்கு, இதெல்லாம் பண்ணாது அப்படின்ற மாதிரி. இந்த பெசிமிஸ்ட், இந்த எதிர்மறையான எண்ணம் கொண்டவங்க, எதுலையுமே வந்து நெகட்டிவ் மட்டும் பாக்குறவங்க, என்ன இல்லை அப்படின்றத மட்டும் பாக்குறவங்க வந்து நமக்கு ரொம்ப ஆபத்தானவங்க, நம்மளோட வளர்ச்சிக்கு ரொம்ப ஆபத்தானவங்க. ஏன்னா அவங்க கிட்ட நம்ம போய் ஏதாவது ஒரு புது ஐடியா, ஒரு புது முயற்சியை பத்தி பேசும்பொழுது இது ஏன் நடக்காது, இது ஏன் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றதுக்கு ஒரு 100 காரணங்கள் அடுக்கிக்கிட்டே போவாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதுல இத்தனை சிக்கல்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா நமக்கு வேண்டியது நம்மளோட ஐடியா, நம்மளோட முயற்சி ஏன் வெற்றி அடையும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். அந்த மாதிரி ஆட்கள் தான் நமக்கு வேணுமே ஒழிய, அதாவது கன்ஸ்ட்ரக்டிவா கிரிட்டிசைஸ் பண்ணலாம், இதெல்லாம் எனக்கு வந்து இதுல இருக்கிற ரிஸ்க் மாதிரி தெரியுதுன்னு, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா தொடர்ந்து டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்கள தான் வந்து பெசிமிஸ்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். மூன்றாவது வகையான மனிதர்கள் தி ஜெலஸ், அதாவது பொறாமை பிடித்தவர்கள். இது நம்ம வாழ்க்கையில எல்லாருமே நிறைய பேர் இந்த மாதிரி நம்ம கடந்து வந்திருப்போம், பொறாமைப்படுறவங்க அப்படின்னு. அதாவது நம்மளோட வளர்ச்சியை பார்த்து, நம்மளோட வாழ்க்கையை பார்த்து, நம்மளோட பணத்தை பார்த்து, நம்மளோட படிப்பை பார்த்து, நம்மளோட ரிலேஷன்ஷிப் பார்த்து, இப்படி எதை பார்த்து வேணா பொறாமப்படுவாங்க. அப்படி பொறாமப்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவங்கள நல்லா ஒரு ஹையா காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் அவங்க கிட்ட இல்லை அப்படின்றதுனால அவங்கள நல்லா ஹையா காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளோட சாய்ஸஸ், நம்மளோட விருப்பங்களை வந்து மார்க் பண்ண ஆரம்பிப்பாங்க, கிண்டல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு பொறாமைன்னு சொல்லலாம். அவர்களுக்கு இல்லாத ஒரு விஷயத்த எப்படி, இப்ப எனக்கு இது இல்லை, இவங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்குது, அப்போ இவங்களை நான் லெஸ்ஸா ஃபீல் பண்ண வைக்கணும். நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கிட்ட எந்த ஒரு நல்ல விஷயம் இருந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி நம்மள வந்து ஒரு சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லையே, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையே அப்படின்ற மாதிரி. அவங்களோட அப்ஜெக்டிவ் நோக்கம் என்ன அப்படின்னா நம்மள லெஸ்ஸா ஃபீல் பண்ண வச்சா, நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாச்சு அப்படின்னா அவங்க ஹையா தெரிவாங்க, அவங்க ஒரு பெரிய ஆளா தெரிவாங்க. இது வந்து இந்த ஜெலசி, இந்த பொறாமை பிடித்தவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு இதை சொல்லலாம். இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா நமக்கு தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குறது. நம்மளோட ஒரு சிறிய மிஸ்டேக்கை கூட மீண்டும் மீண்டும் சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி நபர்கள் இருந்தாங்கன்னா
நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். 4வது வகையான மக்கள் வந்து தி காசிப் மாங்கர்ஸ், அதாவது இந்த புரளி பேசுறது, காசிப் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இது நம்ம எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். ஸ்கூல்ல ஆரம்பிச்சு காலேஜ்ல, நம்ம வேலை செய்யற இடத்துல, அதுவும் முக்கியமா வந்து இந்த மாதிரி ஒரு குரூப் இருப்பாங்க. எப்பயுமே யாரையாவது பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறது. ஒரு 4 பேரா கூடி இருந்துகிட்டு யாரை பத்தியாவது அந்த அறையில இருக்காத ஒரு நபரை பற்றி பேசுவாங்க. அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையோ அவங்களோட வேலையோ எதை பத்தியாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட தோற்றம் முதல் கொண்டு எல்லாத்த பத்தியும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குரூப் அப்படின்றது வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. இந்த குரூப்ல நீங்க ஒரு அங்கமா இருந்தீங்க அப்படின்னா உடனடியா வெளியில வர வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா ஒருத்தரோட வாழ்க்கையை பத்தி எவ்வளவு இன்ஃபர்மேஷன் நமக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம காசிப் பண்ணலாம், புரளி பேசலாம். அதுதான் உண்மையான பவர் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க. ஆனா உண்மையான பவர் எங்க இருந்து வருது அப்படின்னா, மத்தவங்கள கீழே தள்ளி விடும் பொழுது இல்ல, மத்தவங்கள தூக்கி விடும் பொழுதுதான் உண்மையான பவர் நமக்கு வருது. ஆனா அந்த ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத இந்த குரூப்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, எப்பயுமே யாரை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப அந்த அறையில நம்ம இல்ல, நம்ம வெளியில போயிட்டோம் அப்படின்னா நம்ம தான் ஒரு டாபிக்கா மாறிடுவோம். நம்மளை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த குரூப்ல வந்து லாயல்ட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்காது. யாருக்குமே லாயலா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த சமயம் வேண்டிய இன்ஃபர்மேஷன் வச்சு யாரை பத்தியா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இந்த காசிப் மாங்கர்ஸ், இந்த புரளி பேசுற கூட்டத்துல நம்ம ஒரு அங்கமா இருந்தாலோ இல்ல நமக்கு அவங்கள தெரியும், நம்ம சர்க்கிள்ல இருக்காங்க அப்படின்னாலும் அவங்கள இருந்து ஒரு 5 இல்ல 10 அடி தள்ளி நிற்க வேண்டியது நமக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த புரளி பேசுறது அப்படின்றது வந்து ஒரு புதைக்குழிக்குள்ள உழற மாதிரி. அதுக்குள்ள விழுந்துட்டோம் அப்படின்னா எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளோட நேரம் மட்டும் இல்ல, நம்மளோட எனர்ஜியும் வந்து நிறைய விரயமாகும். நல்ல விஷயங்கள் எதுவுமே நம்மளால பண்ண முடியாது. 5வது வகையான மக்கள் தி எனர்ஜி வேம்பயர்ஸ் அப்படின்னு சொல்லணும். வேம்பயர்னா நமக்கு தெரியும் இல்லையா, ரத்த காட்டேரி. காட்டேரி அதாவது நம்மளோட ரத்தத்தை அப்படியே இழுத்து அப்படியே குடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காட்டேரி அப்படின்றது. அந்த எனர்ஜி வேம்பயர்ஸ் அப்படின்றவங்க எப்படின்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா முதல் 4 வகையான மக்கள், இவங்க எல்லாம் கலந்த ஒரு கலவைன்னு சொல்லலாம் இந்த எனர்ஜி வேம்பயர்ஸ். இப்போ உளவியல்லே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு ஒருத்தரை பத்தி பெருசா தெரியலனா கூட, அவங்களோட குணாதிசயங்களை பத்தி பெருசா தெரியலனா கூட, முதல் முறைதான் அவங்கள மீட் பண்றோம் அப்படின்னா கூட அந்த வைப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் வைப் நமக்கு கிரியேட் ஆகும். அது நம்மளோட உடம்புக்கு தெரியும். ஒருத்தரோட நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது, பழகும் பொழுது, கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட இருந்து பேசிட்டு வந்து கொஞ்சம் தனியா வந்தோம் அப்படின்னா நம்மளோட பாடி வந்து ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நல்லா ஃபீல் பண்றோம், நமக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீலா இருக்கு அப்படின்னா அவங்க நல்ல மனிதர்கள், அவங்க ஒரு பாசிட்டிவான மனிதர்கள் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து நியூட்ரலா ஃபீல் பண்றோம், எனக்கு பாசிட்டிவாவும் இல்லை நெகட்டிவாவும் இல்லை அப்படின்னா அவங்க வந்து ஹார்ம்லெஸ்ன்னு சொல்லலாம். அவங்களால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒருத்தரோட பேசிட்டு வந்துட்டு நமக்கு ஏண்டா பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் வைப், ஒரு நெகட்டிவ் ஃபீல் இருக்கு அப்படின்னா அவங்க நிச்சயமா எனர்ஜி வேம்பயர்னு சொல்லலாம். இந்த மாதிரி மனிதர்கள் வந்து நம்மளோட எனர்ஜியை அப்படியே மொத்தமா இழுத்துருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட இந்த நம்ம முன்னாடி பார்த்தோம்ல இந்த 4 வகையான குணாதிசயங்கள் எல்லாம் கலந்து இருக்கும். பொறாமை இருக்கும், புகார் சொல்லுவாங்க, காசிப் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பெசிமிஸ்டிக்கா பேசுவாங்க, எல்லா குணாதிசயங்களும் இருக்கும். இது தவிர்த்து அவங்க மேனிப்புலேட்டும் பண்ணக்கூடிய ஆட்கள். இந்த மாதிரி மனிதர்கள் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க கிட்ட இருந்து முதல்ல விலகிட வேண்டியது ரொம்ப நல்லது. அவங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது. இந்த 5 வகையான மனிதர்கள் உங்க வாழ்க்கையில இருந்தாங்க, உங்களோட நெருக்கமான வட்டத்துல இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி இருங்க. ரொம்ப வந்து உங்களால விலகி இருக்க முடியல, உங்களை தவிர்க்க முடியல அப்படின்னா கூட கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டியது ரொம்ப நல்லதுதான். மனிதர்கள் எல்லாருமே அடிப்படையில நல்லவங்க தான். அதுதான் நம்ம சேனல்ல நம்ம மறுபடியும் சொல்ற விஷயம். ஆனா நம்மளோட மன நிம்மதி, மென்டல் ஹெல்த் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதற்காக வேண்டி சில வகையான மனிதர்கள் கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டியது நமக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரியான 5 விதமான நபர்கள் தான் இவங்க எல்லாருமே. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட எண்ணங்களை கீழே காமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.